ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம வயலில் மயில் நடனம் ஆடுறதை பார்க்கலாம். நான் இன்றைக்கி தான் மயில் ஆடுறத பக்கத்தில் நின்று பார்க்குறேன். அதுவும் இவ்வளோ பக்கத்தில் நின்று பார்க்குறது இன்றைக்கி தான் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதை ஆடுறத பார்க்குறதுக்கு நான் மட்டும் இல்லை, மயில் கூட இன்னும் மயில் கூட வருது பாருங்கள். ஆமாம், 3 பெண் மயில் வந்திருக்குது. அதுவும் பயந்து ஓடுது. மழை காலத்தில் தான் மேகத்தை பார்த்தா மயில் ஆடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போது நல்ல வெயில் காலம், அதுவும் 12 மணி ஆகுது. அதுக்கு ஏதோ சந்தோஷம் போல் அது இப்படி ஆடிட்டுருக்குது. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. அது இந்த காட்டில் தான் தங்கியிருக்கு. காலையில் 6 மணிக்கெல்லாம் கத்த ஆரம்பிச்சிடும். அப்புறம் நம்ம வீட்டு பக்கம் உணவு கொடுக்கறதுக்கு வரும். இத்தனை நாளாக இந்த வயலில் நெல் இருந்ததுனால அதுக்கு தேவையான நெல்லை சாப்பிட்டுட்டு அது இங்கேயே தங்கிடுச்சு, வீட்டு பக்கம் வரலை. இப்போ அறுவடை ஆனதுனால அது நிற்கிறது, ஆடுறது எல்லாம் நமக்கு தெரியுது. ஆனால் எவ்வளோ அழகாக சிலிருக்குது பாருங்களேன். பார்த்துடுச்சு, என்னைய பார்த்துடுச்சு அது நல்லா. இந்த சிட்டுக்குருவி கத்துறது, காக்கா கத்துறது, குருவி கத்துறது, இது ஆடுறது எல்லாத்தையும் பார்க்கும்போது ஏதோ பறவைகள் சரணத்தில் நின்று பார்க்குற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. ஆனால் எவ்வளோ அழகாக கத்துது பாருங்க. அது கத்துறது, அந்த டான்ஸ் ஆடுறது, அந்த ரெக்கையை போட்டு அடிக்கிறது எல்லாம் அப்படியே சடன்னு அவ்வளோ ஒரு சவுண்டு. என்ன ஒரு சவுண்டு கேட்குது தெரியுமா? ஓஞ்சிடுச்சு, டயர்டாயிட்டு போல். அதுக்கும் ஆடி ஆடி டயர்டாயிடுச்சு. அவ்வளோதான், இந்த பக்கம் அது திரும்பலை. அது பெண்மையில் அந்த பக்கம் நிற்கிறதுனால அது அந்த பக்கமே நின்று ஆடிட்டு இருக்குது, அந்த பக்கமே நின்று பார்க்குது. அவ்வளோதான், இந்த பக்கம் திரும்பலை. அது ரொம்ப டயர்டாகிடுச்சு, அதெல்லாம் ஆடவும் முடியலை. ரொம்ப நேரமாக ஆடிட்டு இருக்குது. ஓகேங்க, பாய்.